மழை. வீட்டிற்குள் தண்ணீர் வந்துவிட்டது. மழைக்கு ஒதுங்க இடம் கொடுத்தார்கள். கொசுக்களுக்கு என்ன கவலையோ எங்களை தூங்க விடவில்லை. ஊரெல்லாம் தண்ணீர் தான், குடிக்க தண்ணீர் இல்லை. ஆனால் பசிக்கு சாப்பிட கொடுத்தார்கள். மழைக்கு சுவையான பஜ்ஜியும் சூடான தேநீரும் சாப்பிட்டு பொழுதுபோக்கிற்கு செய்தி என்று கம்பளி போர்வைக்குள் இருப்போருக்கும் எங்களுக்கு உதவும் எண்ணம் வருகிறது. ரொட்டிகளையும் பழங்களையும் வாங்கி கொண்டு எங்களை காண வருகிறார்கள். நேற்று வரை உழைத்து உண்டவர்கள்தான் நாங்கள். நேற்று வரை உழைத்து உண்டவர்கள்தான் நாங்கள். இன்று எங்களை திடீர் பிச்சைக்காரர்களாக மாற்றிவிட்டது மழை மட்டுமல்ல. எங்களை இன்று திடீர் பிச்சைக்காரர்களாக மாற்றிவிட்டது மழை மட்டுமல்ல, நிவாரணம் என்று கொடுத்து சிரிக்கச் சொல்லி புகைப்படம் எடுப்பவர்களும் தான். வயிற்றை புரட்டி கொண்டிருக்கும் எங்களால் தான் சிரிக்க முடியவில்லை. மாதவிடாய் கால பிசுபிசுப்போடு 2 நாட்களாக மனம் கழிக்கவும் இடமில்லை. ஆனால் பாருங்கள், இப்போதும் எங்கள் பிள்ளைகள் மழையை ரசித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.